Hare Krishna. Warm welcome for today's Bhagavatam session. இந்த ஸ்லோகத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ நம்ம முதல் கேண்டோ 7வது அத்தியாயம், அதாவது த சன் ஆஃப் துரோணா பனீஷ்டு இல்லையா. துரோணாச்சாரியுடைய மகனான அஸ்வத்தாமா வந்து தண்டிக்கிறது தான் இது வந்து இந்த தலைப்பு இல்லையா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிறப்பால பிராமணன். பட் இங்கே வந்து துரோணாச்சாரியோட மகன் பெயர் வந்து அஸ்வத்தாமா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம பந்துன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹரே கிருஷ்ணா. பிரம்ம பந்துன்னு சொல்றாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிராமணனுடைய குணாதிசைகள்லாம் அவர்கிட்ட இல்ல. அதனால பிறப்பால பிராமணனா இருந்தாலும், அவர் வந்து ஈனமான செயல்கள செய்றாரு. அப்படி என்னப்பா ஈனமான செயல்கள செய்றாருன்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் அவர் வந்து பிரம்ம பந்துன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்லோகத்த நம்ம திருப்பி வாசிக்கலாம். அ "பிராதுர் பிரியம் திரௌணீர் இதி சம பஷ்யான்." ஹரே கிருஷ்ணா. कृष्णसुतानां स्वापतं श्रीरांशी उपाहरात् विप्रियम् एव तस्य जुगुप्सितं कर्म विहारयति. மாதாஜி எத்தனாவது பதம் மாதாஜி சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. திருப்பி ஹரே கிருஷ்ணா. எத்தனாவது ஸ்லோகம் சொல்றீங்க மாதாஜி? மாதாஜி 14 மாதாஜி. திருப்பி சொல்றீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. நான் சொல்றேன் மாதாஜி. டிரான்ஸ்லேஷனுக்கு போலாமா இல்லையானு சொல்றேன். ததா சுசஸ்தே பிருக்ருஜாமி பத்ரே எத் பிரம்ம பந்தோ சிர ஆததாயினக. இல்ல மாதாஜி, நீங்க ஏதோ சொல்றீங்க. நான் 16 தான் நானும் சொல்றேன் மாதாஜி. பிராதுர் பிரியம் திரௌணீர் இதி சம பஷ்யாத். கிருஷ்ண சுதானாம் படிங்க மத கரெக்ட். கிருஷ்ண சுதானாம் ஸ்வாபதம் சிராம்சி உபாஹர விப்ரியம் ஏவ தஸ்ய ஜுகுப்சிதம் கர்ம விஹாரயதி. ஓகே, தேங்க்யூ. இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பர்து பிரியம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வார்த்தைக்கு அர்த்தம்னா பிரியம்னா ரொம்ப பிடிச்சவங்க. யாருக்கு? தன்னுடைய தலைவனுக்கு வந்து பிடிச்சமா நடந்துக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. யாரு? திரௌணி. இங்க திரௌணின்னா யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, துரோணாச்சாரியருடைய மகனான அஸ்வத்தாமா வந்து குறிக்கிறாங்க. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா துரியோதனனுக்கு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எப்படிப்பா க்ளோஸ் ஆனாங்கன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும் துரோணாச்சாரியர் வந்து ஒரு பிராமணன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வறுமையில இருக்கிறார். வறுமை சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்காரு. துரோணாச்சாரியர் தன்னுடைய மகனுக்கு வந்து பால் கொடுக்க கூட முடியல.
வீட்ல இருக்கக்கூடிய அரிசி மாவை கலந்துட்டு தண்ணியில கலந்து கொடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு வறுமையில இருந்தாங்க. அப்ப வந்து சப்போர்ட்டிவா இருந்தது வந்து துரியோதனன். அதனால தான் இவங்க வந்து பாத்தீங்கன்னா கௌரவர் பக்கம் இருந்தாங்க. ஓகேங்களா? தன்னுடைய விருப்பத்தை எல்லாம் பூர்த்தி செஞ்சவர் வந்து துரியோதனன். அவருக்கு வந்து நான் ரொம்ப நல்லவனா இருக்கணும், பிரியமா நடந்துக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த துரோணாச்சாரிய மகனான அஸ்வத்தாமன் நினைக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த குருஷேத்திர போர் வந்து பாத்தீங்கன்னா 18 நாள் நடந்துச்சு இல்லையா? சோ யார் யார் பக்கம் எத்தனை அக்ஷகோணிகள் இருந்துச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா? பாண்டவர்கள் எவ்வளவு இருந்துச்சு? பாண்டவர்களிடம் 7, துரியோதனாதிகளிடம் 11 மாதாஜி. கௌரவர் பக்கம் கௌரவர் பக்கம் 11 மாதாஜி. சூப்பர் மாதா, புருஷ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ இங்க ஹரே பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணா. அக்ஷகோணிகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து யார் கையில இருந்துச்சுன்னா கௌரவர்கள் பக்கம் 11 அக்ஷகோணிகள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மாஸ் அனிலேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி இன்னும் சரித்திரத்துல வந்து அழிவுன்றது ஏற்பட்டதே இல்லை. இங்க கிட்டத்தட்ட 39 லேக்ஸ் சோல்ஜர்ஸ் வந்து கொல்லப்பட்டாங்க. எத்தனை நாள்ல? ஷார்ட் டியூரேஷன், குறைந்த நாள் 18 நாள்ல வந்து 39 லட்சம் வீரர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. இது எப்படி முடியும்னா கடவுள் வந்து திட்டமிட்டாரு, அதனாலதான் இது நடந்துச்சு. அவரை விட்டு வேற யாராலும் நடத்தி காட்ட முடியாது. சோ எதுக்குப்பா அப்படி பண்ணாருன்னா அதர்மத்தை வந்து அழிக்கிறதுக்கோசம் இது பண்ணாரு. ஓகே. சோ 2வது வரி பாத்தீங்கன்னா கிருஷ்ண சுதானாம் ஸ்வாபதம் சிராம்சி. என்ன இங்க கிருஷ்ணனை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண சுதானாம்னு யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா திரௌபதி தாயாவை குறிக்குது. ஏன் இங்க வந்து கிருஷ்ணான்ற வார்த்தை யூஸ் பண்றாங்கன்னா நமக்கு கிருஷ்ணான்னு சொன்னா என்ன ஞாபகம் வரும்? கருமை நிறம் இல்ல கார்மேக வண்ணத்துல இருக்காரு. அதே மாதிரி கலர்ல தான் வந்து திரௌபதி மாதாவும் இருந்தாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? கருப்பு வந்து ரொம்ப அழகான விஷயம்ன்றது நமக்கு தெரியுது. ஓகேங்களா? சோ அவங்களுடைய புத்திரர்கள் ஸ்வாபத்தம், அதாவது ஸ்வாபத்தம்னா தூங்கிட்டு இருந்த, சுதானாம்னா பசங்க, திரௌபதியோட பசங்க தூங்கிட்டு இருக்கும் போது இவங்க வந்து போயிட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உபாரத விப்ரியம் ஏவ தஸ்ய. ஓகே. சோ இதெல்லாம் எதுக்கு பண்றாரு? இது வந்து பாத்தீங்கன்னா ஈனமான செயல். யாரை திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா துரியோதனனை வந்து திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. துரியோதனன் ஆனா அவரே வந்து என்ன ஆகல, இந்த ஈனமான செயலை பார்த்துட்டு அவருக்கு வந்து இத பிடிக்கவே இல்லை. இதுதான் இந்த ஒரு 4 வரிகளுடைய அர்த்தம். இப்ப இந்த மொழிபெயர்ப்புக்கு போலாம். யாராவது மொழிபெயர்ப்பு படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. குருட்சேத்திர போர்க்களத்தில் கொல்லப்பட்ட கௌரவ மற்றும் பாண்டவ வீரர்கள் அவரவர்களுக்கு தகுதியான இலக்குகளை அடைந்தனர். மேலும் திருதராஷ்டிரனின் மகன் பீமசேனரின் கதாயுதத்தால் அடிபட்டு தொடையெலும்பு முறிந்து தரையில் விழுந்து புலம்பிக் கொண்டிருக்கும் வேளையில் துரோணாச்சாரியாரின் மகன் அதாவது அஸ்வத்தாமன் உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் 5 மகன்களை சிரச்சேதம் செய்துவிட்டான். பிறகு இத்தலைகளை கண்டு தலைவன் மகிழ்ச்சி அடைவான் என்றெண்ணி அவற்றை அவனிடம் பரிசாக அளித்தான். ஆனால் துரியோதனனோ அக்கொடிய செயலை ஆட்சேபித்ததுடன் அதனால் கொஞ்சம் கூட திருப்தியும் அடையவில்லை. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதா. சோ இப்ப நமக்கு தெரியும் 2 படை இருந்துச்சு. இது நடக்கிற நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா 18வது நாள். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா 18 நாள்ல வந்து போர் முடிஞ்சிருக்குன்னா இது நடக்கிறது வந்து அன்னைக்கு ராத்திரி. ஓகேங்களா? சோ நமக்கு தெரியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீஃப் கமாண்டவா இருந்துட்டு இந்த படைய வந்து போரை வந்து முன்னெடுத்து நடத்திட்டு இருக்காங்க. கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஆல்மோஸ்ட் எல்லாரும் இந்த கௌரவர் படை இருக்கக்கூடிய சீனியர் சோல்ஜர்ஸ் சீஃப் கமாண்ட்ஸ் எல்லாம் இறந்து போயிடுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க மித்தமா இருக்கிறது வந்து 3 பேர் தான். துரோணாச்சாரிய மகனான அஸ்வத்தாமா, கிருபாச்சாரிய, கிருத்தவர்மா. இவங்க 3 பேர் தான் இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் கூட வந்து பாத்தீங்கன்னா பீமசேனனால சண்டையிடப்பட்டு 2 பேருமே மல்யுத்த வீரர்கள். ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா சண்டையோட ரூல்ஸ் என்னன்னா இடுப்பு கீழே அடிக்க கூடாது. இருந்தாலும் பீமா வந்து அடிச்சுக்கிறார். என்னப்பா இதை வந்து ரூல்ஸ் மீறாங்கன்னு அவர் வந்து எதுக்கு இது நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா காரணங்கள் வந்து சில 2 காரணம் சொல்றேன். அங்க வந்து
திரௌபதிய வந்து துயில் உரிச்சாங்க இல்லையா? அப்ப வந்து என்ன சொல்றாரு துரியோதன், நீங்க வந்து என்னோட தொடையில உட்காருங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்ற வார்த்தை தப்பு இல்லையா? மற்றவனுடைய மனைவிய தன்னோட தொடை மேல உட்கார சொல்றது தவறு இல்லையா? அப்ப வந்து பீமன் சபதம் எடுப்பான். உன்னுடைய தொடைய பிளந்து அந்த பிளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. திரௌபதி என்ன சொல்லுவாங்க? அதனால வர ரத்தத்த வந்து என்ன கூந்தல்ல பூசுறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த சபதம் நிறைவேத்துறதுக்கோசம் தான் இப்படி நடக்கும். அப்புறம் இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும். துரியோதனுடைய அம்மா பேரு என்ன? பேர் என்ன? காந்தாரி காந்தாரி மகள் காந்தாரி. அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? கண்ண கண்ணை கட்டிட்டு கட்டி இருப்பாங்க. இருக்கிறார். தன்னுடைய கணவனுக்கு வந்து கண்ணு தெரியாதுன்றதுனால, நானும் அதே மாரி இருக்கணும்னு சொல்லிட்டு கண்ண கட்டிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சிறந்த பதிவிரதை. ஓகே. அவங்க கையில அவ்ளோ அளவுக்கு பவர் இருக்கும். இந்த போர் நடக்குதுன்றது அவங்களுக்கு தெரியும். இந்த போர்ல வந்து தான் மகனுக்கு வந்து எதுவும் ஆகக்கூடாதுன்றதுனால, துரியோதனன் கிட்ட சொல்லுவாங்க. "நீ வந்து நிர்வாணமா வாப்பான்னு" அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் தெரிஞ்ச கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, துரியோதனன் அப்படி போயிட்டு இருக்கும்போது, வந்து "ஏய் என்ன எங்க போறன்னு?" அப்படின்னா, "இல்ல எங்க அம்மாவ பார்க்க போறேன்" அப்படின்னு சொன்னா, "ஏய் என்ன இப்படி போற? ஒரு கோமணிமாவது கட்டிட்டு போவேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்ப வந்து என்ன பண்றாங்க, ஆம் அவர் வந்து கிருஷ்ணர் சொல்றாரேன்றதுக்கோசம் அத கட்னாரு. போட்டா அவங்க அம்மா முன்னாடி நிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, கண்ண திறக்குறாங்க. உடம்புல மேல இருந்து கீழ வரையும் பார்க்குறாங்க. அவங்களுடைய கிரணம் கண்ணுடைய கிரணுடைய சக்திகள் வந்து அந்த உடம்புல பாயுது. பட் அங்க துணி கட்டியிருந்ததுனால அந்த இடத்துலயும் கொஞ்சம் வந்து அந்த பலம் போகாம இருக்குது. அப்ப வந்து அவங்களுக்கு காந்தாரிக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆறாங்க. "ஏன்டா இப்படி வந்தேன்?" அப்படின்னு சொல்லிட்டு, "இல்லம்மா இப்படி கிருஷ்ணன் தான் பண்ணான்." அப்ப அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இந்த அழிவுன்றது இவங்களுக்கு வரப்போகுதுன்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தால தான் அந்த உடம்பு வந்து அந்த இடத்துல வந்து பலவீனமா இருக்கும். இடுப்பு கீழ தொடை பகுதியில அடைச்சு சாவடிக்கிறார். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவருடைய முதுகு தண்டு எலும்பெல்லாம் உடைஞ்சிருக்கும் அந்த சண்டையில. அவ்ளோ அளவுக்கு வலியால துடிச்சிட்டு இருப்பாரு துரியோதனன். ஓகேங்களா? அந்த சமயத்துல தூங்கிட்டு இருந்த திரௌபதியோட மகன்கள வந்து உப பாண்டவர்கள் இல்லையா? அவங்களுடைய தலைய எடுத்துட்டு வந்து குடுக்குறாரு அஸ்வத்தாமா. ஓகேவா? ஸோ இப்ப அ கௌரவர் படையில எத்தன பேரு மிச்சமா இருக்காங்க? 3 பேரு. 3 பேரு. இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. கிருத்தவர்மா, கிருபாச்சாரியா, அஸ்வத்தாமா கிட்ட, "ஏய் இப்ப வேண்டாம். இப்போ இருட்டிடுச்சு. நம்ம வேண்டாம். நாளைக்கு பார்த்துக்கலாம்." அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வலுக்கட்டாயமா அவங்க 2 பேர கூட்டிட்டு போயிட்டு, அவங்க டென்ட் இருப்பாங்க இல்லையா? டென்ட்ல போவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா, கட்ட அவ்வளோ அளவுக்கு இருட்டா இருக்கும். இருட்டா இருக்கும். ஆ கிழக்கு திசை நோக்கி போறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா, அங்க போயிட்டு அம்பெல்லாம் போடுறாரு. பார்த்தா யார் உடம்புல போது. அந்த அம்பெல்லாம் வந்து அந்த உடம்புல வந்து ஈர்க்கப்படுகிறது. அது யாருடான்னு பார்த்தீங்கன்னா, சிவன். சிவன் இருக்காரு. சிவன் பார்த்தீங்கன்னா, என்ன இது நடக்குதுன்னு அப்போதான் அஸ்வத்தாமாக்கு பயம் வந்துருச்சு. அச்சச்சோ! என்னோட சாப்டர் வந்து காலி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து சிவன் வந்து வந்து அங்க ஏன் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய ஆணைப்படி பாண்டவர்களுடைய கூடாரத்துக்கு வந்து காவலா இருக்கிறாரு சிவன். ஓகேங்களா? ஸோ அப்ப வந்து இவரு என்ன பண்றாரு, அவரு கிளம்பிட்டு ஒவ்வொரு கூடாரத்துக்குள்ள போறார். அப்ப வந்து திருஷ்டஜும்னன் படுத்துட்டு இருப்பார். அவரு அயர்ந்த நித்தையில படுத்துட்டு இருப்பாரு. தூக்கத்து கலக்கத்துல எழுந்துட்டு, அவர அடிச்சு அடிச்சே கொன்னுவார். பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயுதம் ஏந்தி கூட அவர கொல்ல மாட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வத்தாமாவுடைய ஈன புத்தி தெரியுது. அதாவது ஒருத்தனுடைய ஒரு வீரனுக்கு வந்து ஆயுதம் ஏங்கி மரணம் அடைஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து ஒரு புகழ் இல்லையா? அந்த புகழ கூட இவனுக்கு குடுக்கக் கூடாதுன்னு கையில அடிச்சு, அடிச்சு, அடிச்சு அவர கொன்னுடுவாரு. ஓகேங்களா? ஸோ அது மாரி அங்க இருக்கக்கூடிய எல்லா வீரர்களையும் கொன்னுறாரு. அப்போ ஒரு குடிலுக்கு ஒரு கூட்ட கூட்டத்துக்கு போறாரு. ஒரு டென்ட் கொட்டாய்க்குள்ள போறாரு. அப்ப பார்த்தீங்கன்னா, 5 பேர் படுத்துட்டு இருக்காங்க. இவன் நெனச்சுட்டான், இது வந்து பாண்டவர்கள் தான் சொல்லிட்டு, அந்த 5 பேரையும் தலைய கொன்னுட்டு எடுத்துட்டு போறார். யார்கிட்ட பரிசா குடுக்கறதுக்கு? துரியோதனன் கிட்ட வந்து பரிசா குடுக்கறதுக்கு எடுத்துட்டு போறார். அப்ப வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துரியோதனன் என்ன பண்றாரு, அத வாங்குறார். தலைய குடுன்னு சொல்லிட்டு வாங்குறாரு. பார்த்தா தன்னுடைய கையால இப்படி பண்றாரு. அவரு ஒரு மல்யுத்த வீரன் இல்லையா? பலம் நெறைய இருக்கும். பீமனுக்கு, துரியோதனனுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து ஜராசந்தனுக்கு இவங்க எல்லாம் உடல் வலிமையில அவ்வளோ அளவுக்கு வலிமை இருக்கும். ஸோ இந்த தலைய வாங்கிட்டு கையால நசுக்குறாரு. நசுக்குனா அது பொசுங்கி போயிடுது. சரி இது அவங்க இல்ல, பாண்டவர்கள் இல்ல, பீமன் இல்லன்னு அவரு நெனைக்கிறாரு. அப்புறம் இது மாரி 5 தலையும் வாங்கி வாங்கி நசுக்குறாரு. அப்பதான் தெரியுது இது யாரும் வந்து பாண்டவர்கள் அல்ல. ஏன்னா பீமனுடைய பலம் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அளவுக்கு பலம் இருக்குன்னு, ஒரு நாள் வந்து அவங்க அம்மா வந்து குழந்தைய கையில வச்சுட்டு ஆட்டிட்டு இருக்காங்க. தவறுதலா வந்து அந்த குழந்தை வந்து கீழ விழுந்துருது. ஸோ நம்மலாம் கீழ விழுந்தா என்ன ஆகும்?
சொல்லுங்க. நம்மளுடைய தலை வந்து அடிபடும் இல்லையா? ஆனா இந்த இடத்துல வந்து பீமன் கீழே விழுந்ததுனால அந்த கீழே விழுந்த அந்த கல் இருக்குல்ல, பாறாங்கல்லு, அது வந்து பொசுங்கி போயிடுச்சாம். அதுல இருந்து என்ன தெரியுது, பீமனுக்கு அவ்வளவு அளவுக்கு வலிமை இருக்குன்றது தெரிஞ்சு. சோ இப்ப வந்து கன்ஃபார்ம் ஆச்சு துரியோதனுக்கு இது வந்து யாரும் வந்து பாண்டவர்கள் தலை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து என்ன தெரியுது, இது வந்து உப பாண்டவர்கள் தலை 5 பேரை எடுத்துட்டு வந்திருக்கு. ஏன்டா நீ இந்த கேவலமான செயலை செஞ்ச? அட்லீஸ்ட் நாங்கெல்லாம் அழிஞ்ச பிறகு எங்க வம்சத்துடைய வாரிசான இவங்க 5 பேர் வந்து இருக்கிறாங்கன்னு அப்படின்னு நினைச்சு நான் சந்தோஷப்பட்டேன். நீ இந்த மாதிரி செயலை செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு துரியோதனன் வந்து இதுல வந்து இஷ்டப்படவே இல்லை. இதுதான் டிரான்ஸ்லேஷனுடைய அர்த்தம். நம்ம பர்பட்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. படிக்காதவங்க படிங்க டிரான்ஸ்லேஷன் பர்பட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ பாகவதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான லீலைகளை பற்றி விஷயங்கள் குருஷேத்திர போரின் முடிவிலிருந்து துவங்குகின்றன. அப்போரில் தான் அவர் தம்மை பற்றி தாமே பகவத்கீதையில் பேசினார். ஆகவே பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் ஆகிய இரண்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய உன்னத விஷயங்களாகும். கீதை பகவானால் பேசப்பட்டதாகையால் அது கிருஷ்ண கதை அல்லது கிருஷ்ணரை பற்றிய விஷயமாகும். பாகவதம் ஒரு கிருஷ்ணரை நிமிஷம் பற்றி பேசப்பட்டது இந்த என்பதால் பாயிண்டோட நிறுத்திடுங்க. இதை டிஸ்கஸ் பண்ணி நெக்ஸ்ட் படிக்கலாம். ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 விஷயங்கள் சொல்றாங்க. அதாவது பகவத்கீதை அண்ட் பாகவதம் இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பகவத்கீதை வந்து கிருஷ்ணரால பேசப்பட்டது இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா 700 ஸ்லோகங்கள் கொண்டது. சமஸ்கிருத பாஷையில வெறும் 45 நிமிஷத்துல பேசப்பட்டது. நம்ம வாழ்நாள் முல்லா படிச்சா கூட அந்த பகவத்கீதை வந்து ஆழமா புரிஞ்சுக்க முடியறது இல்ல இல்லையா? சோ அப்புறம் ஸ்ரீமத் பாகவதம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பற்றி சொல்றது. அவரை பத்தியும் அவருடைய தூய பக்தர்கள் பத்தியும் சொல்றதுதான் வந்து ஸ்ரீமத் பாகவதம். சோ நமக்கு வந்து இங்க ஏன் வந்து பிரபுபாதா இந்த பர்பட்ல இந்த இதை வந்து சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பகவத்கீதை படிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், அந்த மாதிரி புக்கை படிக்கணும். அதுக்கு பிறகுதான் வந்து ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும். அதுக்கு பிறகுதான் வந்து சைத்தன்ய சரிதாமிர்தம் படிக்கணும். ஓகேங்களா? இதுதான் ஆர்டர். அப்பதான் நம்ம வந்து பக்தியில வந்து முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ கீதாவும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பத்தி தான் கிருஷ்ணரை பேசினதை சொல்லுது. அப்புறம் வந்து ரெண்டுமே பாகவதமும் பாத்தீங்கன்னா கிருஷ்ண கதையை தான் சொல்லுது. ஏன்பா இந்த கிருஷ்ண கதை அவ்வளவு அளவுக்கு இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணரை பத்தி நம்ம பேச பேச அவருடைய நாம ரூப குண லீலைகளை பேச பேச நமக்குள்ள என்ன நடக்குது? சேதோ தர்ப்பணம். அதாவது நம்ம சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, இதெல்லாம் படிக்க படிக்க நம்ம வந்து தூய்மை அடைறோம். தூய்மை அடைஞ்ச பிறகு அவர் நமக்கு என்ன கட்டளை இட்டு போயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிருஷ்ண கதையை நம்ம எல்லாருக்கும் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஓகேவா? சோ இந்த பாரத பூமியில பிறந்தவங்கள ஒவ்வொருத்தருடைய கடமையும் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திவ்யமான விஷயத்த வந்து உலகம் ஃபுல்லா வந்து பரப்பணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம சும்மா இருந்துட்டு ஊர் கதை உலக கதை பேசுறதை விட கிருஷ்ணருடைய கதைகளை வந்து நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து நன்மை அடையும். நம்ம வந்து நித்திய லோகத்துக்கு போறதுக்கு வந்து நம்மள தயார்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இப்படி பேசுறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்க வந்து அமைதியை வந்து செல்வங்களை வந்து அமைதியை கொடுக்க முடியும். செல்வ வளங்களை வந்து கொடுக்க முடியும். நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். பிருத்து மகாராஜா வாழ்ந்த காலத்திலயும் சரி, பரீட்சித் மகாராஜா வாழ்ந்த காலத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா, அப்ப வந்து வறுமைன்றது இல்லையா? எல்லா மக்களும் வந்து அமைதியோட செல்வ வளங்களோட வாழ்ந்தாங்க இல்லையா? அது மாதிரி இந்த பகவத்கீதை பாகவதம் நம்மளும் படிக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். அதனால இப்ப நமக்கு எப்படியோ டெம்பிள்ல டார்கெட் வச்சிருக்காங்க இல்லையா, ஸ்ரீமத் பாகவதம் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்மளால எல்லாரும் நம்ம வாங்கிக்கலாம். நம்மளும் வாங்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து கிஃப்டா கொடுக்கலாம். சரிங்களா? சோ இதுதான் இதனுடைய ஸ்லோகத்துடைய அர்த்தம். ஓகே. வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவஜ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगद्गुरु ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? புரிஞ்சுச்சுங்களா? ஒரு பாதி இருக்கு மாதாஜி, ஹரே கிருஷ்ணா சொல்வதை மாதாஜி. பாதி படிக்கலையே. அல்லது கிருஷ்ணரை பற்றிய விஷயமாக பாகவதம் கிருஷ்ணரை பற்றி பேசப்பட்டது என்பதா? பிரபு நீங்க பேசுது எனக்கு கேட்கல. இன்னும் பாதி இருக்கு படிக்கிறது இல்ல, பொருள் இல்ல. டைம் ஆயிடுச்சு பிரபு. போதும். சரி, ஓகே. ராதிகா மாதாஜி வந்திருக்காங்களா? அவங்க இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல. மண்டே தான் வருவாங்க மாதாஜி. அப்ப என்ன